ஹாய் ஹலோ வெல்கம் டு டெக்பி. இன்ட்ரோலாம் ரொம்ப பெருசானா இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஸ்பீக்கரை பற்றி தான். போன வீடியோவில் மொபைலோடைய டிஸ்பிளே பற்றி பார்த்துக்கோம். இந்த வாட்டி ஸ்பீக்கரை பற்றி ஸ்பீக்கரில் எந்த அளவுக்கு அட்வான்ஸாக ஸ்பீக்கர்ஸ்லாம் வந்திருக்குன்றதை பார்ப்போம். இந்த ஸ்பீக்கர் உள்ள எப்படி இருக்குது, என்ன மெட்டீரியலால் இதை ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்ப்போம். இதில் ரிசீவரையும் பார்ப்போம், ஸ்பீக்கரையும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்கே பார்க்குற எல்லாமே ஸ்பீக்கர்ஸ் தான். இதில் ரிசீவர்ஸ் லெஃப்ட் சைடில் இருக்கிறது, ரைட் சைடில் இருக்கிறதுலாம் லவுட் ஸ்பீக்கர்ஸ். பட் இதுக்கோட காமன் நேம் ஸ்பீக்கர் தான். ரிசீவர்லேயே ப்ராக்சிமிட்டி சென்சார் வித் மைக்கோட வந்திருக்கும். இது ஒரு ஓல்டு மாடல் சாம்சங் மொபைல் வந்துச்சு. இப்போ வர மாடலெல்லாம் இந்த மாதிரி எதுவுமே வர்றதில்லை. அடுத்து வந்த எல்லா மாடல்லையும் இந்த மாதிரி நார்மல் ரிசீவர் தான் வந்துச்சு, கூட ஸ்ட்ரிப்பும் சேர்ந்து வந்துருந்துச்சு. பர்டிகுலராக 2020க்கு மேலே இந்த மாதிரி சின்ன சின்ன ரிசீவர்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சு. இது வெறும் மற்றவங்க பேசுகிறத நம்ம கேட்குற அந்த ஒர்க் மட்டும்தான் நடக்கும். அந்த வாய்ஸ் மட்டும் தான் இது கொடுக்கும். இது வழியாக சாங்ஸ் எதுவுமே ப்ளே ஆகாது. அதனால சின்னதாகவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லோ எண்ட் மாடல்ஸ் எல்லாத்துலேயும் இது மாதிரி தான் இருக்கும். ஹை எண்ட் மாடல்ஸில் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் தான் நிறைய மாடல் ஒர்க் ஆகுறதுனால ரிசீவர்ஸையே ஸ்பீக்கர் லெவலுக்கு, லவுட் ஸ்பீக்கர் லெவலுக்கு கொஞ்சம் பெருசாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஐஃபோன் 12 மாடல் இது. இதுக்குள்ளே எப்படிப்பட்ட ஸ்பீக்கர் இருக்குன்னு நான் வீடியோட எண்டில் ஒரு ஸ்பீக்கரை உடச்சி, இந்த ஷெல்லை உடச்சி உள்ளே காட்டும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ ஸ்பீக்கர் பக்கம் போகலாம். அதாவது லவுட் ஸ்பீக்கரை பார்க்கலாம். லவுட் ஸ்பீக்கர் இந்த மாதிரி மாடல்லாம் பழைய நோக்கியா மாடல்ஸ், நிறைய கொரியன் செட் எல்லாத்துலேயும் இந்த மாதிரி தான் வந்துச்சு. போக போக டெவலப் ஆகி வரும்போது இந்த மாதிரி ஷெல்லுக்குள்ளே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இதையும் லவுட் ஸ்பீக்கர்ஸை. இது ஸ்பீக்கர் மாடல் வித் ஆண்டனா மாடல்வாங்க. இதில் நெட்வொர்க் ஆண்டனாஸும் இதுலேயே இருக்கும், ஸ்பீக்கரும் ஒரு ஒன் ஆஃப் தி பார்ட்டாக இதுக்குள்ளே இருக்கும். இதுக்குள்ளே இருக்க ஸ்பீக்கர் பர்டிகுலராக எப்படி இருக்கும்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் இருக்கும். இது இப்போ வர ப்ரீமியம் மாடல் எல்லாத்துலேயும் இந்த மாதிரி ஒரு ஸ்பீக்கர் தான் வச்சுருப்பாங்க. இது ஐஃபோனுடைய ஸ்பீக்கர். இந்த ஸ்பீக்கரை உடச்சி உங்களுக்கு உள்ளே என்ன இருக்குன்றதை காட்டுறேன். இதுக்கு முன்னாடி ரிசீவர் ஒன்று சொன்னேன் இல்லையா, அதுக்குள்ளேயும் கிட்டத்தட்ட இதுக்குள்ளே என்ன ஸ்பேர் இருக்கோ அதே தான் அப்படியே இருக்கும். ப்ரீமியம் மாடல் மோஸ்ட்லி எல்லாத்துலேயும் இதே மாதிரி தான் இருக்கும். இதுக்குள்ளேயும் இந்த ஷெல்லுக்குள்ளேயும் இதே மாதிரி ஸ்பீக்கர் தான் ஒன்று இருக்கும். பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்கும், ஷேப் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது எப்படி இருக்குன்றதை நம்ம இப்போ பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு லேப்டாப் ஸ்பீக்கர். இந்த லேப்டாப் ஸ்பீக்கரும் கிட்டத்தட்ட இதில் யூஸ் பண்ண எல்லா மெட்டீரியலையும் அதுலேயும் அப்படியே தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ வர எல்லா லேப்டாப்ஸ்லையும் இந்த மாதிரி ஒரு ஸ்பீக்கர் தான் இருக்குது. இப்போ இந்த ஸ்பீக்கரை உடச்சி உள்ளே என்ன இருக்குன்றதை பார்த்துடலாம். கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. இப்போ உள்ளே பார்த்தா நமக்கே நல்லா தெரியும். சேம் கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு ஸ்பீக்கர் தான் உள்ளேயும் இருக்கும். இதோட சைஸ் ஆனால் சின்னதாக தான் இருக்கும். பட் சவுண்டு வந்து நல்லாவே கேட்கும். அதுக்கு காரணம் இந்த மாதிரி ஷெல்ஸை டிசைன் பண்ணி ஷெல்லுடைய ஒரே ஒரு ஓப்பனில் வழியாக மட்டும்தான் சவுண்டு வெளில வரும். அதனால சவுண்ட் எங்கேயுமே மிஸ் ஆகாமல் பேஸ், வோக்கல்ஸ், ஹைஸ் எல்லாமே கிளியராக கேட்குற மாதிரி ரெடி பண்ணியிருப்பாங்க. பர்டிகுலராக இதுக்குள்ளே இருக்க இந்த டிரைவருடைய மெட்டீரியல், இதை வந்து கோன்னு சொல்லுவாங்க. இந்த ரோஸ் கலரில் இருக்கு இல்லையா அந்த பார்ட், அது என்னன்னா பாலிப்ரோப்பலின், பிபின்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. பழைய மாடல் ஸ்பீக்கர்ஸ் இதுலேயும் பாலிப்ரோப்பலின் தான் இருக்கும். ஆனால் டைரக்ட் கவர் மட்டும் தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்த மாடலெல்லாம் பேப்பரால் செஞ்சுருப்பாங்க. பேப்பர் ஸ்பீக்கர்ஸ் வந்து அதில் ஒரு ப்ளஸ் இருக்குது, என்னென்னா சவுண்டு குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஆனால் அதில் மாய்ஸ்சர் டேமேஜ் வந்து அதிகமாக ஆகிடும்ன்றதுனால பாலிப்ரோப்பலின் கொண்டு வந்தாங்க. பாலிப்ரோப்பலின்னா ஒன்றும் இல்லை, அது ஒரு பிளாஸ்டிக் தான். அதை வச்சு தான் சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணி, ஆனால் இதில் வந்து ஒரே ஒரு பெரிய மைனஸ் என்னென்னா சவுண்டுடைய குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக வரும். அதை சேஞ்ச் பண்ணுறதுக்காக தான் இதில் இந்த சில்வர் கலரில் ஒரு கோட்டிங் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து அலுமினியம் ஃபாயிலால் ரெடி பண்ணுது. இதனால பேஸ், வோக்கல்ஸ் இது எல்லா சவுண்டுமே கொஞ்சம் பஞ்சியாக கிளியராக கேட்கும். இதே மாதிரி லேப்டாப் ஸ்பீக்கரில் பிளாக் கலரில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. பட் ரெண்டுமே ஒன்று தான், உள்ளே இருக்கிறது அலுமினியம் ஃபாயில் தான். இது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்பீக்கர்ஸ்குள்ளே 3 மெட்டீரியல் இருக்கும். ஒன்று இந்த பாலிப்ரோப்பலின், அதுக்குள்ளே ஒரு காயில் ஒன்று இருக்கும் சுற்றி, அந்த காயிலுக்குள்ளே மேக்னெட் இருக்கும். இதான் அந்த பாலிப்ரோப்பலின் கவர். இது காயில், இதுக்குள்ளே மேக்னெட் இருக்கும். இந்த மேக்னெட்டும் இந்த காயிலும் ஃப்ரீக்வன்சியை வந்து ரிசீவ் பண்ணி தான் இந்த பாலிப்ரோப்பலின் வழியாக நமக்கு அவுட்புட் சவுண்ட், சாங்ஸு, பேசுகிறது எல்லாமே கேட்கும். ரிசீவர்லேயும் சேம் இதே மாதிரி ஒரு டிசைன் தான் இருக்கும், எதுவுமே சேஞ்சஸ் ஆகிருக்காது. வாட்ஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த மேக்னெட்டோட சைஸ் வந்து மாறும். ஆல்மோஸ்ட் இதில் இருக்க எல்லாமே ரொம்ப கம்மியான வாட்ஸ் தான் இருக்கும். அவ்வளோதாங்க.
ரிசீவர் ஸ்பீக்கருக்குள்ள என்ன மெட்டீரியல் இருக்கு, ஸ்பீக்கர்னா என்னன்றத பார்த்தாச்சு. இந்த வீடியோக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். பாய்.